ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழரசன். இந்த வீடியோவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டங்களுக்கு ஆண்களுக்கு நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னா வெரிகோசில், விதை வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்துட்டும் போயிருக்கும், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரையும் வந்திருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு 1 இயர்ஸ் 2 இயர்ஸாக பார்த்திங்கன்னா நிறைய ஆண்களுக்கு, அதாவது 100 ஆண்களில் 60-70 ஆண்களுக்கு இந்த வெரிகோசில் பிரச்சனை இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ பேருக்கு இந்த பிரச்சனை இப்போ இருந்துகிட்டு இருக்குது. இந்த வெரிகோசில் பிரச்சனை நமக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட போக தேவையில்லை, நம்மளே பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியும் நம்மளுடைய டெஸ்டிஸை. ஸோ அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெரிகோஸ் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா ஆண்மை குறைவு ஏற்படுமா, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இது வந்துச்சுன்னா சர்ஜரி தான் பண்ணணுமா, இது எதனால் முக்கியமாக வருது, இப்போ இருக்கிறவங்களுக்கு மெயினாக இப்போ இருக்கிற காலகட்டங்களுக்கு ஆண்களுக்கு ஏன் நிறைய பேருக்கு வருது அப்படின்றதையும் தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தா தான் புரியும். ஒவ்வொரு பாயிண்ட்டும் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷோ பண்ணும், நிறைய பேர் இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் மூலிமா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொன்னேன். எனிவே வாங்க மீடியாக்குள்ளே போகலாம். முடிஞ்ச வரையும் நான் ரொம்ப லென்த்தாக கொண்டு போகாமல் சிம்பிளாக சொல்கிறது ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஓகே, எப்பவும் போல் நம்ம பேசிக்கான விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம உடம்புல எல்லா உறுப்புக்கும் எல்லா இடத்துக்கும் தேவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட ஒரு ரத்தம். ஏன்னா அந்த ரத்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த உறுப்புனால் சரியாக இயங்க முடியும், சரியான சத்து அது கிடைக்கும். அந்த உறுப்பில் சரியான ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு தேவையானது சுத்திகரிக்கப்பட்ட ஒரு ரத்தம் தான். இப்போ நம்ம அந்த டெஸ்டிஸ்க்கு வருவோம், அதாவது அந்த விதைப்பை இருக்கு இல்லையா, அங்கே என்ன நடக்குது அப்படின்னா அந்த விதைப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கொடுக்கக்கூடிய, அதாவது இந்த படத்தில் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ கலரில் இருக்கிறத நம்ம வெயின்னு சொல்லுவோம், அதாவது தமிழில் ரத்த நாளம்னு சொல்லுவோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் இருக்குது, அது ஆற்றின்னு சொல்லுவோம், அது தமிழில் தமனின்னு சொல்லுவோம். இப்போ அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சுத்திகரிக்கப்படாத ரத்தம். இந்த சிவப்பு கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆற்றில் இருக்கிறது சுத்திகரிக்கப்பட்ட ரத்தம். இப்போ அந்த உறுப்பில் அந்த இடத்துல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை எடுத்துகிட்டு போயிட்டு ரத்தத்தை மூலிமா சுத்திகரித்து நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த சுவாசத்தில் இருக்கிற ஆக்சிஜனை அதில் கலந்து ஆக்சிஜன் உள்ள பிளட்டை கொடுக்கறது தான் அந்த ஆற்றியோட வேலை. இப்போ இந்த பிரச்சனை எப்படி வருது அப்படின்னா அந்த விதைப்பையில், அதாவது இந்த டெஸ்டிஸில் இருக்கிற டீஆக்சினேட்டட் பிளட்டை மேலே கொண்டு போக முடியாமல் அந்த வெயினில் சுருங்கி போயிட்டு வெயின் சரியாக ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்கிறதுனால அந்த ரத்தத்தை எடுத்துகிட்டு போக முடியல. அதனால் ப்ராப்பரான ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ரத்தமும் அந்த உறுப்புக்கு கிடைக்கல. இப்படி கிடைக்காத போது தான் நம்ம அது வெரிகோசில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த உறுப்பு ஃபங்க்ஷன் சரியாக வேலை செய்யாது. இப்போ அந்த டெஸ்டிஸோட வேலை என்ன, சரியான விந்துவை உற்பத்தி பண்ணுறது தான். அந்த விந்து உற்பத்தி பண்ணுறது குறைஞ்சி போயிடும். ஸோ நமக்கு சரியான அந்த டிஎன்ஏ இருக்கு இல்லையா, அந்த குரோமோசோமை, அந்த ஸ்போமை சரியாக உருவாக்கக்கூடிய அந்த திறன் இருக்காது. ஏன்னா அதுக்கு தேவையான சப்ளை, ரத்த சப்ளை அதாவது ரத்த ஓட்டம் கிடையாது. ஸோ இதனால தான் இந்த பிரச்சனை வருது. ஓகே, இப்போ இந்த வெரிகோசில் பிரச்சனை இருக்கா இல்லையா, எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நானே எப்படி பார்த்து தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களே உங்களுடைய டெஸ்டிஸ், அதாவது அந்த விதைப்பையை பார்த்தீங்கன்னா அதனுடைய தோலில் மேலே பார்த்தீங்கன்னா வெயின் பல்ஜாக இருக்கும். உடனே நிறைய பேர் சொல்லுவீங்க, எனக்கெல்லாம் உடம்பு முழுக்க வெயின் பல்ஜாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். வெயின் பல்ஜாக இருக்கிறது எப்படி இருக்குன்னா, வளைஞ்சு புழு எப்படி இருக்குமோ அதுமாரி வளைஞ்சு இருக்கும் அந்த வெயின். ஸோ அதாவது அந்த வெயின் சுருண்டு இருக்கிறத தான் நான் அப்படி சொல்கிறேன். சுருண்டு வளைஞ்சு இருக்கும். நமக்கு பெயின் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது புழு ஊறுற மாதிரியே, ஏதாவது ஒன்று சைடில் போயிட்டு பூச்சி எதனா மோதிச்சுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வளைஞ்சு நெளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊசி குத்துற மாதிரி பெயின் இருக்கும். டெஸ்டிஸில் ஸ்வெல்லிங் ஆகும், அதாவது விதைப்பை வீங்கினாப்பில் இருக்கும். ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஓகே, நமக்கு வெரிகோசில் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணலாம். டாக்டர்கிட்ட போனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. நம்ம வயிற்றுலாம் ஸ்கேன் பார்க்குறோம் இல்லையா, அதேமாரி நம்ம ஸ்க்ரோட்டத்தில் மேலேயுமா வச்சு பார்ப்பாங்க. அதில் சரியாக ஆக்சிஜன் பிளட்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கா வந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லி ரத்த ஓட்டம்லாம் இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ அந்த விதைப்பைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை வச்சு அதை 3 கிரேடாக பிரிப்பாங்க. கிரேடு 1, கிரேடு 2, கிரேடு 3 அப்படின்னு பிரிப்பாங்க. ஏன்னா ஒரு வெயின் பல்ஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காமல் இருக்காது. ஏன்னா அதில் நிறைய கிளைகள்லாம் இருக்கும், அந்த வெயின்ஸில் நிறைய கிளைகள்லாம் இருக்கும், பிரான்ச்சஸ். ஸோ அதன் மூலிமா கூட அந்த விதைப்பைக்கு சரியான பிளட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படி பிளட்டு அதுக்கு கிடைக்குதோ அதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க இதுக்கு எந்த கிரேடு அப்படின்னு சொல்லிட்டு.
சப்போஸ் உங்களுக்கு வந்து கிரேட் 2 இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, வெரிகோசில் கிரேட் 2 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா இதுக்கப்புறம் என்ன டெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போம் அனலைசிஸ், அதாவது விந்து டெஸ்ட் எடுப்பாங்க. இப்போ அந்த விந்துவை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது 50% மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு சர்ஜரி இப்போக்கி தேவைப்படாது. அந்த வெரிகோசில் மேபி பெயின் இருந்துச்சுன்னா அதுக்கான மேனேஜ்மெண்ட் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு சர்ஜரி பண்ணக்கூடிய அவசியம் தேவையே கிடையாது. சப்போஸ் நம்ம விந்து டெஸ்ட் எடுக்கும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 20% தான் இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நமக்கு சர்ஜரி தேவை. அந்த விந்து வந்து நம்ம 20% வச்சு நம்ம குழந்தை ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து சர்ஜரி பண்ணால் மட்டும்தான் அந்த ஸ்பெர்ம் கவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் சர்ஜரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி சில பேர் கேட்பீங்க, இதை வந்து டேப்லெட் மூலிமா சரி பண்ணலாமா, டாக்டர் வந்து டேப்லெட்ஸ் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதை டேப்லெட் மூலிமா இதை வந்து சரி பண்ணக்கூடிய விஷயமே கிடையாது. ஏன்னா இது வந்து அனாட்டமிக்கலாக இருக்கிற ஒரு பிரச்சனை. இதை வந்து சர்ஜரி மூலிமா தான் சரி பண்ண முடியும். ஸோ இது வந்து இந்த டேப்லெட் சாப்பிடுங்க, இந்த லேகியம் சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பி அதை வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இதை வந்து சர்ஜரி மூலிமா மட்டும்தான் சரி பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த வெரிகோசில் பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ இந்த வெரிகோஸ் பிரச்சனை எதனால் வருது, இது ஏன் வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்கிறேன். ஸோ இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இது எதனால் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அன்னோன் ரீசன் தான் இருக்கும். என்ன ரீசன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ ரீசெண்டாக அப்ராட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாக்டர் ரிசர்ச் பண்ணி இது கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த 3 ரீசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வெரிகோசில் பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ என்னன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த வெரிகோசில் பிரச்சனை வர்றதுக்கு மெயினான ஒரு காரணம் என்ன அப்படின்னா பாடியோட ஹீட்டு. இப்போ இந்த ஹீட்டுன்னு சொல்லும்போது நம்ம பாடிக்கு ஹீட்டு தானே தேவை அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நம்ம உடம்புக்கு ஹீட்டு தேவை. ஆனால் இந்த விந்து உற்பத்தி பண்ணுற டெஸ்டிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம வந்து தடுப்பூசி போடுறோம். ஒரு உயிரியை வச்சு அதில் தடுப்பூசி போட்டு தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ண முடியும். ஸோ அந்த வேக்சின், அந்த தடுப்பூசியை வந்து எதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க, ஒரு ஐஸ் பேக்கில் தான் வைக்கிறாங்க. ஏன்னா ஹீட் வரக்கூடாது, இந்த டெம்பரேச்சரில் தான் அது மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் அந்த உயிரி வந்து உள்ளே வாழ்ந்துட்டு இருக்கும். இல்லைனா செத்து போய்டும், அந்த வேக்சின் வந்து யூஸ் இல்லாமல் போயிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதே மாரி தான் ஒரு பெண் உறுப்புக்குள்ளே செலுத்தி ஒரு உயிரை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விந்து, அது ஒரு உயிரி, அதுவும் ஒரு உயிரி மாதிரி தான். ஸோ அந்த உயிரி வாழணும், சரியாக வந்து வாழ்ந்து சரியான ஒரு டெம்பரேச்சர் வேணும், காலநிலை வேணும் அப்படின்னா அதுக்கு டெம்பரேச்சர் இருக்கக்கூடாது, ஹீட்டே இருக்கக்கூடாது. ஹீட் இருந்துச்சு அப்படின்னா அந்த உயிரி செத்து போயிடும். இதுதான் பேசிக்கான ஒரு கான்செப்ட். இப்போ அந்த டெஸ்டிஸில் எப்படிலாம் ஹீட் அதிகமாகுது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இறைவனோட படைப்பே வந்து நம்ம உடம்புல அது அட்டாச் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விதை வந்து ரெண்டுமே கீழே தொங்குனாப்பில் ஆண்களுக்கு இருக்கும். கீழே வந்து உடம்போட ஒட்டாமல் கீழே 2 தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்ம வந்து செக்ஸுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கும் போதும் கூட வந்து பார்த்திங்கன்னா அது பெருசாச்சுனாலும் நம்ம உடம்போட ஒட்டாது. ஏன்னா அந்த அதனுடைய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசான காலத்தில் எப்படி தொங்கி போயிருக்குமோ அது மாதிரி வந்து எலாஸ்டிக்காக இருக்கும். வேணுங்கிறப்ப அது பெருசாகும் போது அது வந்து கவர் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஹீட் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா நம்ம பண்ணுற ஒரு சில தப்புகள் தான். என்னென்னா நம்ம வந்து கட்சட்டி போடுவோம். கட்சட்டி அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் சட்டி, டவுசர் மாதிரி இல்லாமல் கட்சட்டி சில பேர் போடுற பழக்கம் இருக்கும். அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அந்த விதைப்பை வந்து மேலே போய் ஏறி நிற்கும். அந்த கட்சட்டி போடும்போது விதைப்பை ஏறிச்சு அப்படின்னா ஸ்கின்னோட போய் அட்டாச் ஆகுது இல்லையா, அப்போ அந்த ஸ்கின்னோட போய் உடம்போட அட்டாச் ஆகும்போது உடம்போட ஹீட்டு வந்து அந்த விந்துக்கு இறங்கும், விந்து பைக்கு இறங்கும். ஸோ இதன் மூலிமா அதில் இருக்கிற ஹீட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா அதில் ஹீட் இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த வெயின் வந்து சுருண்டு போயிடும். ஸோ அதில் இருக்கிற அந்த ரத்த கழிவுகளில் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. இதுதான் அந்த இடத்துல நடக்குது. ஸோ அதனால் வந்து யாரும் வந்து கட்சட்டி யூஸ் பண்ணாதீங்க. டவுசர் ஜட்டி இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு நல்லது. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா 100% காட்டன் உள்ளதாக யூஸ் பண்ணுங்கள். பாலிஸ்டர் இந்த மாதிரி உள்ள கிளாத்தெல்லாம் வந்து ஜட்டி யூஸ் பண்ணாதீங்க. உள்ளாடைகள் வந்து எப்போவுமே நீங்கள் யூஸ் பண்ணுற உள்ளாடைகள் வந்து 100% காட்டனாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு உங்கள் பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து கரெக்டாக உறிஞ்சி அது வெப்பத்துக்கு ஏற்றாப்புல அது மாறும். அதேமாரி உங்களுக்கு நம்ம பாடியில் இருக்கிற சில வேர்வைகள்லாம் அது உறிஞ்சி வச்சுக்கும். தேவையில்லாமல் நமக்கு வந்து சில இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் பார்த்துக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஷர்ட்டுக்கு ஃபேண்ட்டுக்கு காஸ்ட்லியாக நீங்கள் வாங்கி போடுறத விட நீங்கள் போடுற உள்ளாடைகளுக்கு அதிகமாக செலவு பண்ணி நல்ல குவாலிட்டியாக வாங்கி போடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த மாதிரி வெரிகோசில் பிரச்சனைலாம் வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவதாக மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு எக்ஸ்போஷர் ஆயிரும். அதாவது மூடு கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்துக்கு எக்ஸ்போஷர் ஆயிரும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம லவ்வரோட சினிமா தேட்டருக்கு போகிறோம், இல்லை வெளியில் போகிறோம், இல்லை நம்ம வந்து ஒரு செக்ஸியான ஒரு இமேஜ் வீடியோ எதாவது பார்க்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு மூடு கிரியேட் ஆகுது. அதாவது நம்ம விந்து வந்து வெளியே வர்றதுக்கு ரெடியாக இருக்குது, எரெக்ட் ஆகிட்டு வெளியே வருது. ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா நமக்கு சுற்றுச்சூழல் என்விரான்மெண்ட் சரியில்லை. ஸோ இங்கே வந்து விந்து வெளியே ஏற்ற முடியாது, ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்க, ஈரமாக இருந்துச்சுன்னா ஏதாவது தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மூடுக்கு கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்துக்கு எக்ஸ்போசர் ஆகிட்டு அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி வைக்கும்போது அந்த இடத்துல நமக்கு இந்த பிரச்சனை வருது.
எப்படி நடக்குது பயாலஜிக்கலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயின் வந்து ப்ரெஷர் பயங்கரமான ஒரு ரத்த ஓட்டத்தை கொடுத்து எரெக்ஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்டர்கோர்சல் வச்சுக்கிறதுக்கு அந்த இடத்துல தேவையான பிளட் சர்க்குலேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பீடாக பிளட் வந்துட்டு இருக்கும். அதாவது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு டியூபில் தண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தண்ணி கரெக்டான ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு. சடனாக ஃப்ளோ அதிகமாகுது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த ப்ரெஷர் வந்து சைடில் ஓட்டை போட்டு எங்கேயுமே அந்த தண்ணி வெளியே லீக் பண்ணவே முடியல. அந்த டியூப் வந்து எலாஸ்டிக்காக நல்லா விரிஞ்சிருச்சு, எவ்வளோ விரிய முடியுமோ விரிஞ்சிருச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து அதனுடைய ப்ரெஷர் குறைஞ்சிருச்சு. குறைஞ்ச உடனே என்ன ஆகும், முன்னாடி இருந்த ப்ரெஷர் மூலிமா அது வந்து ரொம்ப விரிவடைஞ்சிருக்கும். இப்போ அந்த ப்ரெஷர் கம்மியானதுனால அந்த டியூப் வந்து சுருங்கி இருக்கும். அந்த சுருக்கத்தினால என்ன பண்ணுதுன்னா, ப்ராப்பராக ஏற்கனவே போயிட்டு இருந்த பிளட் ஃப்ளோவை போக முடியாமல் சுருண்டு வளைஞ்சு அங்கேயும் நெளிஞ்சிருது. ஏன்னா அது எலாஸ்டிக்காக இருந்தது, இப்போ சுருண்டு போச்சு. அதனால் ப்ராப்பரான ஃப்ளோ வந்து கொடுக்க முடியல. அதனால் அந்த இடத்துல சரியான தண்ணி பாய்ச்ச முடியல, ரத்த ஓட்டம் கிடைக்கல. ஸோ இதுதான் வெரிகோசலாக மாறுது. இதுதான் உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி ஒரு கதையாக சொன்னேன். ஓகே, இதுதான் நடக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தப்பை நம்ம பண்ணக்கூடாது. இதுமாரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா ஒரு இயற்கையாக நடக்கிற விஷயம், ஒரு விந்து வெளியேறதுக்கு எரெக்ட் ஆகிருக்கு. அந்த டைமில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மூணாவதாக என்ன ரீசன் அப்படின்னா, ஹெரிடிட்ரி, அதாவது பரம்பரையில் யாருக்காவது இதுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வர்றதுக்கு ஒரு 30% சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த காரணங்களால் தான் நமக்கு வந்து வெரிகோசில் வருது. ஓகே, இப்போ இந்த வெரிகோசில் வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சர்ஜரி பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எல்லோரும் சர்ஜரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. விந்து டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு தான் சர்ஜரி பண்ணுமா வேணாமான்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி வெயின் பல்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து நமக்கு வெரிகோசில் வந்துடுச்சு, குழந்தை பெற்றுக்க முடியாது, ஆண்மை குறை வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்காதீங்க. இதனால் எல்லா பிரச்சனையும் வராது. ஒரு ஸ்டேஜுக்கு, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே போகும்போது ஸ்போமோட கவுண்ட் வந்து குறையும் போது தான் இது சர்ஜரிக்கே கொண்டு போகிறாங்க. இது சர்ஜரி பண்ணால் தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதை வந்து சர்ஜரி மூலிமா எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சுருண்டிருக்க வெயினை வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிளைகள் மூலிமா புதுசாக வெயின் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த இடத்துக்கு புதுசாக அந்த வெயின் ஃபார்ம் ஆகுது இல்லையா, அதன் மூலிமா அதுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துல டீஆக்சினேட் பிளட்டை வந்து எடுத்துகிட்டு போய் சுத்திகரித்து கரெக்டான சுத்திகரிக்கப்பட்ட ஒரு ரத்தம் வந்து அந்த இடத்துக்கு கிடைக்கும். அப்போ வந்து ஸ்பெர்மோட கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ குழந்தையும் பிறக்கும். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. இதுதான் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து என்னால் எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இதான அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு டாப்பிக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா தயங்காமல் கேளுங்க, கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிற வரை உங்களுக்காக காத்திருப்பது நான் உங்கள் தமிழ்.